பிரைஸ் த லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் ஒரு வேத வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம், அதிலே 6ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக அதை வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று சொல்லி இந்த வேத வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவாதி தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று சொல்லி நாம் இதனாலே இந்த வேத வார்த்தையிலே வாசிக்கிறோம். எனக்கு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறதான ஒரு காரியம் எதுவென்றால், ஒரு வெற்றிகரமான விசுவாசத்தை அவர் இந்த நாளிலே அவர் எதிர்பார்க்கிறவராய் காணப்படுகிறார். அப்போது இன்றைக்கி நம்ம நிறைய சபைகளிலே பார்க்க முடிகிறது, விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே நாம் காண முடிகிறது, ஒரு வெற்றிகரமான ஒரு விசுவாசத்தை இன்றைக்கி என்ன செய்ய முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் அவங்க சோர்ந்து போயிடுறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா கவலைப்பட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அவிசுவாசத்தில் விழுந்து போகிற பிள்ளைகளாய் காணப்படுறாங்க. ஆண்டவரை அறிந்த ஒரு பிள்ளை, ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளையாக இருக்க வேண்டுமா, உங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகரமான விசுவாசம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தேவனாய் கர்த்தர் அவர் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு மனிதனை குறித்து நாம் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அவன் வாழ்க்கையிலே ஒரு வெற்றிகரமான விசுவாசம் காணப்பட்டது. அவன் வாழ்க்கையிலே அந்த வெற்றிகரமான விசுவாசம் இருந்ததுனால தான் அவன் அந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்டான்னு சொல்லி வேத வசனத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்போ இதில் நம்ம என்ன வாசிக்கிறோம் என்றால், இங்கே கோலியாத்தை ஜெயிக்க வேண்டும், கோலியாத்தை வீழ்த்த வேண்டும். அப்போ அந்த கோலியாத்தை வீழ்த்துவதற்கு அன்றைக்கு சவுலால் முடியவில்லை, சவுளுடைய அந்த படையினால் முடியவில்லை. இங்கே தாவீது சொல்லுகிறான், என்ன சொல்கிறான்னா, சிங்கத்தின் கைக்கும் கரடனின் கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு என்னென்ன செய்வார், தப்புவிப்பார் என்று சொல்லி ஒரு விசுவாசமான வார்த்தையை இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்று தாவீது வாழ்க்கையிலே அந்த வெற்றிகரமான விசுவாசமான வார்த்தை காணப்பட்டது, அவனுக்குள்ளே இருந்தது. அப்போ அந்த விசுவாசமான வார்த்தை இருந்ததுனால தான் அந்த கோலியாத்தை, விருத்த சேதனம் இல்லாத அந்த கோலியாத்தை அவன் என்ன செய்தானா, அங்கே அவன் தோற்கடித்தான், அங்கே ஜெயத்தை பெற்றுக்கொண்டான், வெற்றியை பெற்றுக்கொண்டான்னு சொல்லி நாம் அந்த வேத புத்தகத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், வாழ்க்கையிலே எத்தனையோ போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம், கண்ணீர்கள் வரலாம். ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீங்கள் கலங்கி நின்று விடாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையிலே அதை ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த போராட்டங்களை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு என்ன தேவை, அப்போ எதிரியாகிய சாத்தானை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு வெற்றிகரமான விசுவாசம் தேவை. அப்போ அந்த வெற்றிகரமான விசுவாசத்தை கொடுக்கிறவர் யாருன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். அப்போ அவருடைய வார்த்தை நீ நம்ப வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நீ உண்மையாக நீ நம்புவாயானால், அவருடைய வார்த்தைகளை உண்மையாக நீ நேசிப்பாயானால், நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றிகரமான விசுவாசமான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பித்து விடுவீர்கள். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு துதிக்கிறேன் இயேசுவின் நாமத்திலே. அப்பா, இந்த வார்த்தையை கேட்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றிகரமான விசுவாசத்தை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஒவ்வொரு நாட்களும் நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்களை காண பண்ண முடியாது நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதிங்க, நடத்துங்க, தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.